உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளுக்கு டான் டிவி நேயர்களுக்கும் வணக்கத்தை கூறி பழமை பேசும் புதுமையான புளியம்புக்கனை என்ற கிராமத்திலிருந்து, விவசாய கிராமத்திலிருந்து வேலாயுத பிள்ளை நயனீசன் என்ற இயற்பெயரோடு, வேல் நயன் என்ற புனைப்பெயரில் கவி உலகுக்கும் தெரிந்து கொண்டிருக்கும் நான் மீண்டும் உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நேரத்தில் எனது முதல் கவிதையாக மீட்டி பார்க்கும் நினைவுகள் என்ற ஒரு கவிதை. இது பாடசாலை காலங்களில் நாம் செய்த குறும்புகள், நாங்கள் அனுபவித்த சொர்க்க இன்பங்களை தெளிக்கின்ற ஒரு கவிதை. குட்டி மனத்திரையில் கெட்டியாக பல ஆசைகள், மட்டில்லா மகிழ்வோடு எட்டியை அடி வைத்தேன் கிட்டியது என் பள்ளி. எட்டினாம் பார்க்கையில் சுட்டி பயல் இவனென்று தட்டி கொடுத்த ஆசான் கட்டி அணைத்த காலம் அது. தட்டிடும் கம்பையோங்கி எட்டிட அறிவை ஏற்புடையதாக காட்டிட வழி அமைத்தனர் இங்கு. ஒட்டி வைத்த கூட்டும் முறைகளும் கூட்டி முடிக்காத காளைகளும் அதை திட்டி தீர்த்த ஆசாங்களும் திட்டியும் திரும்பாத செண்மங்கள் பூட்டி வைக்கும் நினைவுகளே. அட்டியாய் அமரும் ஆராதனை மண்டபம் மெட்டிசைக்கும் தேவார பதியங்கள், இடையில் குட்டி விட்டு மறையும் நண்பர்கள், அதை மாட்டிக் கொடுக்க நட்புகள், மீறியும் காட்டி கொடுக்கும் திருட்டு முளிகள், சூட்டி வைத்த பட்ட பெயர்கள் என்று சுட்டித்தனங்கள் ஆயிரம், தீட்டி வைத்த பெஞ்சல்களும் அதை எட்டி குத்திய பொழுதுகளும், தட்டி மறைத்த அயல் வகுப்பு முன் கொட்டிவிட்டு ஓடிய குப்பைகள், இதனால் கட்டி புரண்ட சண்டைகள், பூட்டி வைத்த பிரம்பை ஒழித்ததால் முட்டி போட்டு உரசிய முழந்தாள், பெட்டியில் வைத்த வெண்கட்டிகள், கூரையில் ஓட்டி வைத்த துடைப்பான், அதையும் எட்டியெடுக்கும் அயல் வகுப்பு தோழர்கள், ஒட்டி பிறந்த உறவுகளாய் ஒரு தட்டிலுண்ட சாதம் குளையலும் வீட்டில் இல்லாம் மனமகிழ்வு, கொட்டி சிதறிய கத்தாப்பு காய்களும் தட்டி வீழ்த்திய மாங்காய் குவியலும், ஒட்டி இனிக்கும் பாலை பழங்களும், வெட்டி குடித்த இளநீரும், தட்டில் பொறித்த சிற்றுண்டிகளும் நாவை வாட்டி எடுக்கின்றன சுவையூறி, வெட்டி வீழ்த்திய குருத்தோலைகளும் வேட்டி உடுத்திய வாணி விழாவும், கட்டி தொங்கவிட்ட தோரணங்களும் பட்டிமன்ற வாதங்களும், தட்டி கொடுக்கும் கர ஓசங்களும் கட்டிகளாய் இனிக்கும் கற்கண்டுகளே, போட்டிக்கு சென்ற விளையாட்டுகளும் பேட்டி கொடுத்த சாதனைகளும், சுதந்திரத்தை கட்டி வைக்கும் பரீட்சை மண்டபமும், இடையே ஈட்டி போல் சுற்றும் அதிபரியை மீறி எட்டி கேட்கும் விடைகள், திறந்த பட்டி மாடுகள் போல் கட்டில் அடங்காமல் அழுது குளறி விட்டில் பூச்சிகள் போல் நாட்டில் சுற்றிய சுற்றுலாக்கள், பூந்தொட்டியில் வளர்த்த மலக்கன்றுகள் நாட்டி வளர்த்த தென்னங்கன்றுகள் தலையாட்டி வரவேற்கிறது வெறும் பொழுதுகளில், நீட்டி கிளைதந்த பாலை மரமும் பூங்காவில் ஆட்டி மகிழும் ஊஞ்சலும், தோட்டத்தில் கட்டி வைத்த பணம் பாத்தியும், எட்டி அடிக்கும் தண்டவாள மணியும், பாட்டில் இசைக்கும் வெள்ளி கீதமும், ஏட்டில் அடங்கா நினைவுகளாய் மீட்டி பார்க்குதே என் நெஞ்சு என்று அந்த பாடசாலை காலத்திலிருந்து எனது கவிதை அமைந்திருக்கின்றது. தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்ற ஒரு கவிதை. இது ஒரு இராணுவ வீரர் வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வாங்கி அருந்தும்போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை வைத்து எழுதப்பட்ட எனது கவிதை. என்ன பார்க்கிறியல், கஞ்சிதான் குடியுங்கோ, காலன் அவனும் திகச்சி நிற்க காலுக்கு சப்பாத்து போட்டபடி துவக்க கையில் பிடிச்சபடி துரத்தி வந்து சுட்டியலே, ஞாபகம் பெருகுதோ, பருவாயில்லை இந்தாங்கோ கஞ்சிதான் குடியுங்கோ, களமெல்லாம் சேர்த்த சொத்து குருதியோடு கரைச்சி விட்ட கடைசியிட முள்ளி வாய்க்காலிலையும் கலைச்சு வந்து கொண்டியலே, ஞாபகம் பெருகுதோ, பரவாயில்லை இந்தாங்கோ கஞ்சிதான் குடியுங்கோ, கொத்து குண்டு போட்டு நாங்கள் கொத்து கொத்த செத்ததும் பால் கொடுத்த தாயவள் மார்போடு சிசுவை அணைச்சபடி செத்ததும், ஞாபகம் பெருகுதோ, பரவாயில்லை இந்தாங்கோ கஞ்சிதான் குடியுங்கோ, அம்மாட வயிற்றுல பிறந்து அக்கா தங்கையலோட வளர்ந்ததை மறந்து பெண்கள் என்ற ஆட களைஞ்சு பலாத்காரம் செஞ்சியலே, ஞாபகம் பெருகுதோ, பருவாயில்லை இந்தாங்கோ கஞ்சிதான் குடியுங்கோ, வெள்ளக்கொடியோட பொக்கிசமாக வளர்த்த பச்சை பிள்ளைகளையும் கையில் தந்த நாங்கள் காணாமல் தொலைச்சியலே, ஞாபகம் பெருகுதோ, பருவாயில்லை இந்தாங்கோ கஞ்சிதான் குடியுங்கோ, ஆண்ட தமிழர் எங்களையே சொந்த ஊரில் அடிமையாக்கி முள்ளுக்கம்பி வேலிக்குள்ள அகதியா விட்டியலே, ஞாபகம் பெருகுதோ, பருவாயில்லை இந்தாங்கோ கஞ்சிதான் குடியுங்கோ, உங்கட அரசால பட்டினியால நாங்கள் வாடகைக்கையும் அருமந்த இந்த கஞ்சிதான எங்களை அருமருந்தா காத்தது, என்ன பார்க்கிறியல் கஞ்சிதான் குடியுங்கோ என்று அந்த கவிதை வந்து எங்களோட பண்பாட்டையும் மீறி மறப்போம் மன்னிப்போம் என்ற ரீதியில் வந்து அந்த இராணுவ வீரனுக்கு அந்த கஞ்சியை கொடுக்குற மாதிரி ஒரு கவிதை அமைஞ்சிருக்கிறது.
அடுத்த வந்து மீண்டும் ரத்தம் என்ற இந்த கவிதை வந்து ஈஸ்டர் தாக்குதலில் வந்து கொழும்புல அத்தனை உயிர்கள் இழந்த போது எழுதப்பட்ட ஒரு கவிதை. பங்கம் சூழ்ந்து பெற்றெடுத்த தங்க நிகர் அழகு நாட்டில் பங்கம் விளைவித்தது நீயோ அங்கமிழந்து தவிக்கிறது தனியே. பித்து பிடித்த மத வெறியனே புத்தன் சிவன் ஏசு அல்லா இத்தனை மதமும் இருப்பது ஏனடா செத்தவர் அனைவரும் மானிடர் தானேடா உயிர்த்த ஞாயிறன் உயிர் பறிக்க உனக்குரிமை தந்தவர் யாரடா உயிரை மீதம் கொண்டவர் சிலரோ உறவை இழந்து தவிக்கிறார் பாரடா தேளின் விடமோ கொண்டவன் உன்னால் தேடி அழுகிறோம் குருதியில் உறவை தேசம் கடந்து வந்தவரும் இங்கு தேகம் உறந்து கிடக்கின்றார் சேர்ந்து வஞ்சம் தீர்க்க குண்டாய் வெடிக்க நஞ்சு கலந்து புறப்பெடுத்தவனே பிஞ்சு குழந்தைகள் கண்ணில் தெரிகையிலும் கொஞ்சம் மனம் இறங்கலையா உனக்கு யுத்தம் கடந்த பூமியில் மீண்டும் சத்தம் வெடிக்க வைக்க வைத்தது எதற்கு ரத்தம் தெரித்த சுவர்களை பார்க்க நித்தமன தோணுது எமக்கு என்று அந்த வலிகளை அந்த ரணங்களை காட்டுகிற ஒரு கவிதை எழுதியிருந்தேன். தொடர்ந்து வந்து உன்னால் எண்ணிலண்ட ஒரு காதல் கவிதை. காதல் கவிதை என்றால் உடனே யோசிக்காதீர்கள், அம்மா அல்லது அப்பா மீது கொண்ட காதலால் எழுதான ஒரு கவிதை. நீ இமை திறந்தாய் ஓவியம் வரைந்தேன், நீ மௌனம் திறந்தாய் பாடல் பாடினேன், நீ கால்கள் அசைத்தாய் நடனம் ஆடினேன், நீ விரல்கள் அசைத்தாய் கவிகள் எழுதினேன், நீ விழிகள் பூர்த்தாய் கனவை மறந்தேன், நீ புன்னகை பூர்த்தாய் என்னை மறந்தேன் என்று எங்கள் அம்மா அப்பாவின் ஆக்கங்களால் எங்கள் மீது உருவானதுதான் ஒவ்வொரு செயற்பாடுகளும் என்று இந்த கவிதையை எழுதியிருந்தேன். நன்றி. தொடர்ந்தும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வேல்நயன். இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.